வச்சு எப்படி பால் போலி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டை நம்ம எடுத்துகிட்டு அதில் உள்ள ஷீட்டை நம்ம ஒவ்வொன்றா தனியாக பிச்சு எடுத்துடணும். அதை பிச்சு எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்படி ரொம்ப டார்க் ப்ரௌனாக இல்லாமல் இப்படி பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம திக்கான 2 முடி தேங்காய் எடுத்து திக்கான பால் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறமா அந்த பாலை ஒரு பவுலில் சுகர் நம்ம தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த பால் பவுலில் எடுத்துகிட்டு இந்த பாலில் நம்ம பொரிச்சு எடுத்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டை இந்த பாலில் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப எம்மியான ஸ்வீட்டான பால் போலி ரெடி.